Hello everyone. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஸ்ட்ரோக்க பத்தி பார்க்கலாம். பேரலைசிஸ், பிரெயின் ஸ்ட்ரோக் இப்படி நிறைய அதுக்கு பேர் இருக்கு. ஸ்ட்ரோக் எதனால வருது? ஸ்ட்ரோக் வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் காட்டும்? வர்றதுக்கு முன்னாடி அதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? வந்ததுக்கு அப்புறமாவும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக்னா என்ன? ரெண்டு வகை இருக்கு. இஸ்கீமிக், ஹெமரேஜ். பிரெயினுக்கு போற பிளட் ஃப்ளோ கம்மியாச்சு அப்படின்னா அது இஸ்கீமிக். பிரெயின்ல ரத்த கசிவு ஏற்பட்டுச்சுன்னா அது ஹெமரேஜ். இதான் மேஜரான ரெண்டு டைப். WHO வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 4ல் ஒருத்தருக்கு இப்ப இருக்கிற காலத்துல ஸ்ட்ரோக் இருக்கு. இது ஃபியூச்சர்ல இன்னும் அதிகமாகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. சரி, ஓகே. இப்போ ஸ்ட்ரோக் நமக்கு வரப்போகுது அப்படின்னா அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி ஐடென்டிஃபை பண்றதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப பார்க்கலாம். பி ஃபாஸ்ட். பி என்ன அப்படின்னா பேலன்ஸ். நம்ம நடக்கும்போது நம்மளோட பேலன்ஸ் ஈவனா இருக்கா, அதாவது ஒரு சைடும் இன்னொரு சைடும் ஈக்குவலா நம்ம நடக்கிறோமான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும். ரெண்டாவது ஐ. இந்த ஐஸ் ஒரு சைடு, ரெண்டு சைடுமே நல்ல பார்வை திறனோட இருக்கா, இல்லைன்னா பிளர் ஆகுதா, இல்லைன்னா டபுள் விஷனா தெரியுதா, இப்படின்றதையும் நம்ம செக் பண்ணணும். எஃப், ஃபேஸ்ல கண்ணாடி முன்னாடி போய் நின்று நம்ம பார்க்கும்போது ரெண்டு பக்கமுமே எந்த ஒரு தடங்களும் இல்லாம இருக்கா, இல்லைன்னா ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கா, இல்ல ஒரு பக்கம் வாய் கோணிச்சுக்கிட்டு இல்ல கண்ணுக்கு புருவத்துக்கு மேல தூக்கிக்கிட்டு இந்த மாதிரி அதெல்லாம் சிம்டம்ஸ் காட்டுதா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணணும். ஏ ஆர்ம்ஸ். இந்த ரெண்டு கையையும் நம்ம மேல தூக்கும் போது ரெண்டு கையுமே எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம மேல கீழே போயிட்டு வருதா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். எஸ் ஸ்பீச். நம்மளோட ஸ்பீச் கரெக்டா வருதா, பேசும்போது வாய் கொளராம நம்ம பேசுறோமா, எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம இருக்குதா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். கடைசியா டைம். இந்த 5 அறிகுறியும் நமக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னா டைமுக்கு ஹாஸ்பிட்டல் போயிடணும். எப்பயுமே இந்த ஸ்ட்ரோக்குக்கான அறிகுறி நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா 4 மணி நேரத்துக்குள்ள நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டோம் அப்படின்னா சீக்கிரமா நம்ம ரெக்கவர் ஆயிடலாம். அதாவது ரெக்கவர் 100% ரெக்கவர் ஆக முடியுமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா ஓரளவு மேஜரா நம்மள ரெக்கவர் பண்ணிக்கலாம். சப்போஸ் இப்போ டைப்பை பொறுத்து பிரெயின் அட்டாக் நமக்கு சிவியரா இருக்கு, எல்லாம் மைல்டா இருக்கு அப்படின்றதே நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவங்க செக் பண்ணிட்டு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் தருவாங்க. இப்ப மைல்டா இருந்துச்சு அப்படின்னா அது மெடிசன்லயே நம்ம குணப்படுத்திடலாம். கொஞ்சம் சிவியரா இருந்துச்சு அப்படின்னா நம்ம சீக்கிரமா போயிட்டதுனால சர்ஜரி மூலமா நம்மள ரெக்கவர் பண்ணுவாங்க. ஏன்னா இதுல டைம் தான் ரொம்பவே முக்கியம். இந்த அறிகுறி நமக்கு இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். மேக்சிமம் நம்ம கூட உள்ளவங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம உடனே சொல்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா சில பேருக்கு பிபி அதிகமா இருக்கிறதுனால சடனா பிரெயின்ல ப்ளீடிங் அதிகமாகி பிரெயின் அட்டாக் வர்றதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். ஸோ அந்த டைம்ல நம்ம இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்குலாம் நம்ம ஹெல்ப் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா 4ல் ஒருத்தருன்றது நம்ம வீட்டுல யாருக்கா கூட இருக்கலாம். ஸோ நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். இந்த மெடிசன், சர்ஜரி இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமா பிசியோதெரப்பி, ரீஹாபிலிட்டேஷன் இது மாதிரி எல்லாம் கொடுத்து அதை இன்னும் கொஞ்சம் ரெக்கவர் பண்ண முடியும் நம்மளால. சரி, ஸ்ட்ரோக்ல என்னன்னு தெரிஞ்சிருச்சு. வர்றதுக்கு முன்னாடி சிம்டம்ஸ் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சிருச்சு. இதை வர்றதுக்கு இப்போ நமக்கு வந்துருச்சா இல்லையா அப்படின்றத நம்மளால அனலைஸ் பண்ண முடியும். இந்த பி ஃபாஸ்ட்ன்ற மெத்தட்ல நம்மளால அனலைஸ் பண்ண முடியும். இதை வர்றதுக்கு முன்னாடி எப்படி தடுக்கிறது, இது எதனால வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நேரம் ஒரே இடத்துல நம்ம உட்கார்ந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா இது வர்றதுக்கான சான்ஸ் உண்டு. நம்ம கை கால் அசைவு நம்ம கொடுக்காம, வாக்கிங் போகாம ஒரே இடத்துல சிட்டிங்ல ரொம்ப நேரம் வேலை செய்யறவங்களுக்கு இது வர்றதுக்கான சான்சஸ் உண்டு. ஓவரா ஒபீஸா இருக்கிறவங்களுக்கு இது வர்றதுக்கான சான்ஸ் உண்டு. நம்ம ஸ்மோக் பண்ணோம், இல்லைன்னா ஆல்கஹால் நம்ம கன்சியூம் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கும் வர்றதுக்கான சான்ஸ் உண்டு. அதிகமா ஸ்மோக் பண்றவங்களுக்கு, அதிகமா ஆல்கஹால் யூஸ் பண்றவங்களுக்கு வரும். ஃபாஸ்ட் ஃபுட் எப்பயாவது ஒரு தடவை சாப்பிட்றத விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, ஆயில் ஃபுட் சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, இந்த மாதிரி பழக்கம் உள்ளவங்களுக்கும் வரும். அதிகமா டென்ஷன் ஆனீங்க அப்படின்னா பிரெயின் அட்டாக் வர்றதுக்கான சான்ஸ் அதிகம். ஸோ டென்ஷனை முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணிருங்க. இல்லை அப்படின்னா அட்டாக் வந்ததுக்கு அப்புறம் சுத்தி உள்ளவங்க உங்ககிட்ட டென்ஷன் ஆவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்மளை நாமளே ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே அவசியம். இந்த சிம்டம்ஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இந்த ப்ராப்ளத்தினால ஸ்ட்ரோக் வர்றதுக்கான சான்ஸ் அதிகம்ன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. நன்றி.